வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உலக அளவில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 61,53,372 உயர்ந்துள்ளது. உலக அளவில் கொரோனா வைரஸ் பாதிப்பால் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 3,70,870 உயர்ந்துள்ளது. இந்திய அளவில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மொத்த பாதிப்பு 1,69,766. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4,706. பாகிஸ்தானில் இருந்து பெரும்படையாக வந்த வெட்டுக்கிளிகளால் இந்திய விவசாயிகள் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். பல லட்சம் ஹெக்டேர் வயல்நிலங்கள் கடும் நாசமாகி உள்ளது. இந்திய சீன எல்லைகளில் போர் பதட்டம் அதிகரித்துள்ளது. இரு தேசங்களும் எல்லையோரங்களில் படகு குழிகள், போர் விமானங்கள் மற்றும் ராணுவ வீரர்களை குவித்துக் கொண்டிருக்கின்றன. உலக அளவில் வரலாறு காணாத அளவில் பொருளாதாரம் கடும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். எச்சரிப்பின் வாக்குத்தத்தம் என்கிற இந்த வாக்குத்தத்த செய்தியின் வாயிலாக உங்களிடத்துல ஆண்டுடைய வார்த்தையை கொண்டு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு விசை கூட யாவருமாய் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி இந்த மாதம் ஆண்டவர் நம்மை நடத்தும்படிக்காக இதுவரை நம்மை நடத்தினது, இதுவரை நம்மோடு கூட இருந்தவர், இதுவரை நமக்கு பலனை கொடுத்தவர், நமக்கு சத்துவத்தை கொடுத்தவர், நமக்கு ஜீவனை கொடுத்தவர், நம்மை நடத்தும்படிக்காக கண்களை மூடி யாவருமாய் செபிக்கிறோம். மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல ஆண்டவரே, நீங்க எங்களை நேசிக்கிறீங்கப்பா, நீங்க எங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறீங்கப்பா, உங்க கிருபை எங்களோடு கூட இருக்குப்பா. அப்பா, நீங்க எங்களை அழைத்த அழைப்பு ஆண்டவரே தகப்பனே, அதனுடைய நிச்சயம், அதனுடைய உறுதி எங்களுக்கு தெரிகிறது ஆண்டவரே. அப்பா ராஜா, இந்த வார்த்தைகள் மூலியமாய் கர்த்தர் எங்களோடு நீங்க பேசும்படிக்காய் செபிக்கிறேன் ஆண்டவரே. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்ற ஆண்டவரே தகப்பனே, உங்களுடைய வார்த்தைகளின் பிரகாரமாக எங்களை ஒவ்வொரு மாதம் நீங்கள் ஆசீர்வதித்து வரீங்க ராஜா. ஒவ்வொரு நாட்களும் ஆசீர்வதித்து வரீங்கப்பா. ஒவ்வொரு மண்ணும் நொடி பொழுதும் மணி பொழுதும் உங்களை ஆசீர்வதித்து வரீங்க ஆண்டவரே. இந்த மாத வாக்குத்த வாயிலாக எங்களோடு கூட பேசுங்க, எங்களை பலப்படுத்துங்க, எங்கள் பாதைகளை நேர்படுத்துங்க. நாங்கள் சிறுகவும் நீங்க பெருகவும் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரைஸ் தி லார்ட். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. சகேரியாவின் தீர்க்கதரிசன புத்தகம் 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிப்போம். 4ஆம் மாதத்தின் உபவாசமும் 5ஆம் மாதத்தின் உபவாசமும் 7ஆம் மாதத்தின் உபவாசமும் 10ஆம் மாதத்தின் உபவாசமும் யூத வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறி போகும். ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தைகளும் இதற்கு முன்பாயுள்ள வசனங்களும் தேவனுடைய 1000 வருஷ அரசாட்சியை குறித்தும் அதில் வரக்கூடிய 10 விதமான ஆசீர்வாதங்களை குறித்தமான வார்த்தைகள், தீர்க்கதரிசன வார்த்தைகள். இந்த சிறிய தீர்க்க தரிசனமான சகேரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் இதில் அதிகம் காணப்படுகின்றன. அதுல ஒரு வார்த்தை தான் இந்த சகேரியா 8ஆம் அதிகாரம் 19வது வசனம் கடைசி வார்த்தைகள். ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சேகிங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னைக்கு நம்மளுடைய ஸ்நேகம் வெளியே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்டிருந்தோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தோம், ஆண்டவரை அறிந்திருந்தோம், ஆண்டவருடைய வார்த்தை பற்றி கொண்டிருந்தோம், ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருந்தோம், ஆலயத்திற்கு சென்றும் வேத வாசித்தும் ஜெபித்தும் கூட நம்முடைய சிநேகிதம் உலக பிரகாரமாக இருக்கிறது. நம்முடைய சிநேகிதம் சில நேரத்தில் நம்முடைய சிநேகம் எங்க இருக்குன்னா லாபரி வஸ்துக்களை நோக்கி, பணத்தை நோக்கி, பொருளை நோக்கி, செல்வத்தை நோக்கி, மற்ற மனிதர்களின் பிரகாரமாக மற்ற மனிதர்களை போல நானும் மாற வேண்டும் என்கிற எண்ணத்தை போல நம்முடைய சிநேகம் எல்லாம் மாறி போயிருச்சு. வேதத்தை விட்டு சிநேகம் அகன்று போயிருச்சு. தேவ வார்த்தையை விட்டு, ஆண்டுடைய வார்த்தையை விட்டு நம்முடைய சிந்தை, நம்முடைய விருப்பம், நம்முடைய அன்பு அகன்று உலகத்தின் பிரகாரமாய், உலக வாழ்க்கையின் பிரகாரமாய் நாட்டம் உள்ளதாய் மாறிவிட்டது. ஆனால் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஆண்டவர் சொல்கிறார், ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். உங்க சிநேகம் உலக வஸ்துக்களை அல்ல, நம்முடைய சிநேகம் உலக காரியங்களை அல்ல, நம்முடைய சிநேகம் உலகத்திற்கு
உலக விதமான ஆசீர்வாதங்களை அல்ல. நம்மளுடைய சிநேகம் மற்ற மனிதர்களை போல் நாம் மாற வேண்டும் என்று திட்டத்தை நோக்கத்தை கொண்டதாய் அல்ல, மாறாக நம்முடைய சிநேகம் சத்தியத்தையும் சமாதானத்தையும் நோக்கமாய் கொண்டதாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த மாதத்தின் முதலாவது நாளில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்முடைய சிநேகம் அதான் வசனம் சொல்லுது, ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிகள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் சொல்ல ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர். அவர் தெளிவா சொல்றார், சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிங்கப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப நம்ம வாழ்க்கையில எதை சிநேகிக்கணுமா? சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிக்க வேண்டும். சரி, நம்ம வாழ்க்கையில சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிக்க வேண்டும் ஆண்டவர் சொல்லிவிட்டார். எது சத்தியம், எது நம்முடைய வாழ்க்கையில சத்தியமா இருக்கிறது? வாசிக்கலாம். சங்கீதம் 119 142 வாசிங்க பார்க்கலாம். உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். ஆமென். எது சத்தியம் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேதம் மாத்திரமே நமக்கு சத்தியம். ஆமென். ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்த இந்த வேதம் மாத்திரமே சத்தியமா இருக்கிறது. வேற எதுவுமே சத்தியம் கிடையாது. மனித பேச்சல்ல, மனித சொல்லல்ல, சில மனிதர் மூலியமாய் வருகிற வார்த்தைகள் அல்ல, மாறாக ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் எழுதி கொடுத்த, இஸ்ரவேலை ஆசீர்வதித்த பிரியம் என்று எழுதி கொடுத்த, வெள்ளியும் பொன்னும் என்று எழுதி கொடுத்த இந்த வேதமே உங்களுக்கும் எனக்கும் சத்தியமா இருக்கிறது. வாசிக்கணும் ஒரு வசனத்தை கூட எது சத்தியம் பார்க்கலாம் சார். 2 சாமுவேல் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிங்க. இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். ஆமென். உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன். ஆண்டவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து, நம்ம ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்பட்டவர், அவரே தேவன். அவர் எழுதி கொடுத்த வார்த்தைகள் மாத்திரமே தான் சத்தியம், வேற எதுவுமே இல்ல. சத்தியம் என்றால் என்னன்னா ஆண்டவர் எழுதி கொடுத்த, நம்ம ஆண்டவராய் கர்த்தர் எழுதி கொடுத்த வார்த்தைகள் மாத்திரமே சத்தியம். வசனத்தை கூட வாசிக்க பார்க்கலாம். யோவான் 17:17 வாசிக்க பார்க்கலாம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய வசனமே சத்தியம். ஆமென். வசனம் எப்படி சொல்லுது பாருங்க. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஆண்டுடைய வசனம் தாங்க சத்தியம், ஆண்டுடைய வார்த்தை தாங்க சத்தியம். இந்த வேதம் தான் நமக்கு சத்தியம் உள்ளதா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தை சத்தியம் உள்ளதா இருக்கு. அந்த சத்தியம் நம்ம எப்படி மாற்றணுமா? பரிசுத்தம் உள்ளதா மாற்ற சொல்லி வேத வசனம் சொல்லுது. அதனாலதான் ஆண்டு வாக்குத்தத்தமான இந்த மாசத்துல, ஆகியா நீங்கள் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிங்கள். அந்த சத்தியத்தை சிநேகிக்க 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 உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உள்ளான மனிதன், நம்முடைய இருதயம், நம்முடைய திங்கிங் எல்லாம் என்ன பண்ணுவோம்? கழுவப்பட்டு பரிசுத்தமாய் மாற்றப்படும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிக்கலா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எது சத்தியம் என்றால் இந்த வேதம் சத்தியம், ஆண்டுடைய வார்த்தை சத்தியம், ஆண்டுடைய வசனம் சத்தியம் உள்ளதா இருக்கிறது. ஓகே, இந்த வேதத்துடைய சத்தியம் எப்படிப்பட்டது பாருங்க. சத்தியம் தான் வேதம். இந்த வேதம் உண்மையே சத்தியம் உள்ள வார்த்தைகள் தான், இது வாக்குறுதி உள்ள வார்த்தைகள் தான். ஆனா இந்த சத்தியம், இந்த வேதம் எப்படிப்பட்ட சத்தியமாய் நமக்கு இருக்கிறது? வாசிக்கலாம். சங்கீதம் 119 142 வாசிக்க பார்க்கலாம். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். ஆமென். அந்த வசனம் திருப்பி வாசிக்க பார்க்கலாம். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். ஒரு புதுசான ஒரு வேர்டிங் வருது பாருங்க. உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். அது எப்படிப்பட்ட சத்தியமாமா? சமூலமும் சத்தியமாமா. இதை கொஞ்சம் வேற டிரான்ஸ்லேஷன் நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, ஈஸி டு ரீட் வெர்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா எப்படி சொல்லுதுன்னா, சத்தியத்துக்கு ட்ரஸ்டட்னு சொல்லுது. ட்ரஸ்டட் மீனிங் அப்படின்னு என்னன்னா நம்பிக்கை. ஆமென். நம்பகமான அர்த்தம். ஆண்டோட சத்தியம் எப்படிப்பட்டதுன்னா, அப்ப இந்த வேதம் எப்படிப்பட்ட சத்தியம்? நம்பகமான சத்தியம். இதை மாத்திரம் நம்ப முடியும், இதை தான் நம்ப முடியும். இது நம்பகமானது, இது சொன்னா நடக்கும், இது பொய் சொல்லாது, இது தாமதியாது, இது நம்பகமான சத்தியம் வேதம் சொல்லுது. இன்னைக்கு கூட இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது. பைபிள் பேசிக் இங்கிலீஷ் வெர்ஷன் எப்படி சொல்லுதுன்னா, from the first அப்படி சொல்லுது. that means முதல் உண்மையான சத்தியம் தான். ஆமென். சத்தியத்திலே முதல்ல உண்மையான சத்தியம்னா அது இந்த சத்தியம் தான். அதுதான் வேதத்தின் சத்தியம், அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை முதல் உண்மையான சத்தியம். இன்னொரு வெர்ஷன் இப்படி KJV கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷன் இப்படி சொல்லுகிறது, true from the beginning அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து உண்மையான
சத்தியமாமா. இந்த வேதம் எழுதப்பட்டதிலிருந்து முதலாவது வார்த்தை 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி வெளிப்படுத்தல் விசேஷத்துடைய கடைசி அதிகாரம் முடிகிற முற்றுப்புள்ளி வரைக்கும், ஆரம்பம் முதல் முடிவு வரைக்குமே இது சத்தியம் உள்ளதா இருக்கிறது. இது சத்தியமா இருக்கிறதாமா. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்ற இந்த சத்தியத்தை சமாதானத்தை சிநேகிங்கப்பா. இந்த தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் இருக்கிற இந்த சத்தியத்தை, இந்த தொடக்கம் முதல் உங்களை நடத்துகிற இந்த சத்தியத்தை உண்மை உள்ளதுமாய், உறுதி உள்ளதுமாய், நம்பகத்தன்மை உடையதாய் உங்கள் வாழ்க்கையில முதல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள் முதல் கொண்டு உங்களிடத்துல உறுதிப்பட பேசுகிறதா இருக்கக்கூடிய இந்த சத்தியத்தை சிநேகிங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சரிங்க, சத்தியம் சத்தியம் சொல்றமே, சத்தியம்னா என்ன? நீ நிறைய பேர் சத்தியம்னா என்னன்னு தெரியல, அதான் நீ பிரச்சனை. சத்தியம்னா வாக்குறுதின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா பிராமிஸ்க்கு என்ன மீனிங் அப்படின்னா வாக்குறுதி அல்லது வாக்கு தத்தம் சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை குறித்து, ஒரு விதமான செயல்பாட்டை குறித்து நாம் அது நிச்சயமாய் செய்து முடிக்கப்படும் என்று, இல்லை நிச்சயமாய் செய்து முடிப்போம் என்று சொல்லுகிற வாக்குறுதி தான் சத்தியம். அந்த வாக்கு தத்துவம், அந்த வாக்குறுதி நான் பண்ணுவேன், நான் நிச்சயமா பண்ணுவேன் சொல்ற அந்த வாக்குறுதி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சத்தியம் வேதம் சொல்லுது. ஓகே, அப்ப இந்த வேதம் எப்படிப்பட்ட வாக்குறுதி அப்படின்னா நிச்சயமா நடக்கும். என்ன ஆனாலும் சரி, கால சூழ்நிலைகள் மாறலாம். ஒருவேளை இந்த வார்த்தைகள் சொல்லுகிற பிரகாரமான கால சூழ்நிலைகள் நேரிடாம இருக்கலாம், ஆனா நிச்சயமா நடக்கும். ஆனா கண்டிப்பா நடக்கும். பாருங்க, எலியா ஆகாப் இடத்துல போய் தன்னுடைய முகத்தை காண்பிக்கும்படிக்கு ஆண்டவர் சொல்ற முகத்தை காண்பிக்கிறாரு. ஆனா வெயில் பயங்கரமா அடிக்குது. 3 வருஷம் தேசத்துல மழையே இல்ல. ஆண்டவர் சொன்னபடி எலியா தன்னுடைய அந்த ராஜாவிடத்துல போய் முகத்தை காண்பித்து விட்டார். ஆனா எந்த காலகட்டமும் இல்ல, எந்த சூழ்நிலையும் இல்ல, மழை பெய்யறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்ல. அங்க போய் மழை மேல நின்று ஜெபம் பண்றாரு. ஆனால் அவர் 7 முறை தன்னுடைய ஊழியக்காரனை பற்றி பார்த்து வரும் பொழுது அந்த 7வது முறையிலே கையளவுள்ள மேகம் எழும்பிட்டு, ஒருவேளை கால சூழ்நிலை சாதகமா இல்லாம போலாம், ஒருவேளை நேரம் சாதகமா இல்லாம போலாம், ஒரு நம்ம எதிர்பார்த்திருக்கிற விஷயங்கள் சாதகமே இல்லையே, ஒண்ணுமே நடக்கலையே நினைக்கலாம். ஆனா சத்தியம் நிச்சயமாய் நடக்கும். சத்தியம் அது நம்பகமானது. சத்தியம் அது ஆதி முதல் உண்மை உள்ளது. அதை அறிவோமானால் அது நிச்சயமா சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றும் வரைக்குமாய் நடக்கும். ஒருவேளை தாமதிக்கலாம், ஒருவேளை லேட்டா போகலாம். அதான் வசனம் சொல்லுது, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும். அது தாமதித்தாலும் அதுக்கான என்ன பண்ணி நீ காத்துரு, ஒருவேளை தாமதிக்கலாம், காத்துறது நடக்கும்பா. அதுதாங்க சத்தியம், அதுதாங்க வார்த்தை. அப்படிப்பட்ட சத்தியத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப இந்த சத்தியத்தை நம்ம சிநேகிக்கணும். சத்தியம் என்ன? வேதம் தான் சத்தியம், வேத வார்த்தை தான் சத்தியம், வேத வசனம் தான் சத்தியம். இந்த சத்தியம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா ஆதி முதல் உண்மை உள்ளதா இருக்குது, நம்பகம் உள்ளதா இருக்குது. சத்தியம் என்ன? அதான் வாக்குறுதி, அது நிச்சயம் நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கை உள்ளதா சத்தியம். ஆமென். அப்ப இந்த சத்தியத்தை நம்ம சிநேகிக்கும் பொழுது, இந்த சத்தியத்துக்குள்ள நம்ம போகும் பொழுது, இந்த சத்தியத்தை தியானிக்கும் பொழுது, இந்த சத்தியத்தின் பிரகாரமாய் நடக்கும் பொழுது, இந்த சத்தியம் நமக்கு என்ன செய்யும்னா, இந்த சத்தியம் நமக்கு என்ன செய்யுதுங்களா? வாசிங்க, யோவான் 8:32 வாசிங்க பார்க்கலாம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஆமென். இந்த சத்தியத்தை நீங்க அறிஞ்சீங்கன்னா, இந்த சத்தியத்தை நீங்களும் சிநேகிக்க ஆரம்பிக்க இந்த சத்தியம் உங்களையும் என்னையும் வாழ்க்கையில விடுதலாக்கி கொண்டே இருக்கும். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வாழ்க்கை பயத்திலிருந்து, மூட நம்பிக்கையிலிருந்து, இருளிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, வியாதியிலிருந்து நம்மை விடுதலையாக்கும். இருளின் வாழ்க்கையிலிருந்து வெளிச்சத்துக்கு நம்மை விடுதலாக்கி கொண்டு போகும். அடைக்கப்பட்ட வாசலை திறக்கும். நாம் நினைக்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத அநேக கட்டுகள் அறிந்து விடத்தக்கதா கர்த்தர் நம்மை விடுதலையாக்க முடியுமானால் அதுதாங்க சத்தியம். அதான் வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்ம நினைச்சே இது எப்படி ஆண்டவரே நான் விடுதலையாக போறேன், எப்படி ஆண்டவரும் தப்பிக்க போறேன், ஐயோ இந்த சூழ்நிலை எப்படி மாறப்போகுது, இந்த கடன் எப்படி மாறப்போகுது, இந்த சூழ்நிலை எப்படி மாறப்போகுது, இந்த வியாதி எப்படி மாறப்போகுது, நான் நேசிச்சவங்க தான் என்ன வெறுத்தாங்களே, நான் நம்பினவங்க என்ன ஒதுக்குனாங்களே, ஓ நான் விரும்பி சிநேகிச்சேன், நான் நேசிச்சு அவங்கள பார்த்தேன், எல்லாம் மாறுபாடா போச்சு, எல்லாம் முதுகுல குத்துனாங்களே, ஐயோ இந்த வியாதி என் வாழ்க்கையில ஏன் வந்தது, ஓ மருத்துவர்கள் கைவிட்டார்கள், மருந்து மாத்திரைகள் கைவிட்டது, என் வாழ்க்கையில நான் நம்பினவர்கள் கைவிட்டார்கள், அநேக சூழ்நிலை சாதகமாயில்லை, அநேக காரியங்கள் சாதகமாயில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கும். அந்த சத்தியத்தை சிநேகிக்கும் பொழுது, அந்த சத்தியத்தை நேசிக்கும் பொழுது, அந்த சத்தியத்தின் பிரகாரமாய் நடக்கும் பொழுது, அதை உள்வாங்கி கொள்ளும் பொழுது, அதை இரவும் பகலும் பிரியமாய் வாசிக்கும் பொழுது, அந்த சத்தியம் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கத்தக்கதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென். அப்ப இந்த சத்தியம் எப்படின்னா நம்மளை விடுதலையாக்கும். எல்லா சூழ்நிலையிலும் இந்த சத்தியம் உண்மையானது, இந்த சத்தியம் நிச்சயம் நடக்கும், இந்த சத்தியம் பொய் சொல்லாது, தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்கும் பொழுது சத்தியம் நடந்து கொண்டே இருக்கும். ஆமென். இந்த காலகட்டத்துல இந்த வேதாகமத்தில் அநேக தீர்க்க தரிசனமான சத்தியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆதியில தேவன் வானத்தை உருவாக்கினது முதல் கொண்டு இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவார் என்று சொன்னது முதல் கொண்டு அவர் அடிக்கப்படுகிற ஆடை போல் அடிக்கப்படுவார் என்று சொன்னது நடந்தது. அவர் உயிர் தெழுவார் என்றது நடந்தது. அவர்னாலேயே பாவமன்னிப்பு உண்டு என்றது நடந்தது. அனைத்தும் இந்த பூமியில நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த காலகட்டத்துல ஆண்டவர் சொன்ன சத்தியம், ஆண்டவர் சொன்ன வாக்குறுதி, ஆண்டவர் சொன்ன இந்த விடுதலை நமக்கு கிடைக்க வேண்டுமானால், ஆண்டவர் சொன்ன சத்தியத்தின் பிரகாரம் நடக்க, ஆண்டவருடைய சொன்ன சத்தியம் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை கூட. யோவேல் 1ஆம் அதிகாரம் 1-5 முடிய வசனங்களை நாம் வாசிப்போம். பெத்துவேலின் குமாரனாகிய யோவேலுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். முதியோரே, இதை கேளுங்கள். தேசத்தின் சகல குடிகளே, செவி கொடுங்கள். உங்கள் நாட்களிலாவது உங்கள் பிதாக்களின் நாட்களிலாவது இப்படிப்பட்டது சம்பவித்ததுண்டா? இதன் செய்தியை உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள். இதை உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததியாருக்கும் தெரிவிக்க கடவர்கள். பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி தின்றது. வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி விட்டதை முசுக்கொட்டை பூச்சி தின்றது. வெறியரே, விழித்து அழுங்கள். திராட்சரசம் குடிக்கிற சகல ஜனங்களே, புது திராட்சரசத்தின் நிமித்தம் அலறுங்கள். அது உங்கள் வாயினின்று விளக்கப்பட்டது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி தின்றது. வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது. பச்சை கிளி விட்டதை முசுக்கொட்டை பூச்சி தின்றது. ஆமென். இந்த 4 காரியமே வெட்டுக்கிளியுடைய பரிமாணத்தை குறித்து பேசுகிறது. வெட்டுக்கிளியின் அடுத்த வளர்ச்சி கட்டத்தை குறித்து பேசுகிறது. வசனம் இப்படி சொல்கிறது. சங்கீதம் 105 34-35 வசனங்கள் இப்படி சொல்கிறது. அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்து அவருடைய தேசத்துள்ள சகல பூண்டுகளையும் அழித்து அவர்களுடைய நிலத்தின் கனியை தின்று போட்டது. வாசிங்க அந்த வசனத்தை கூட. சங்கீதம் 105 34-35 வாசிங்க பார்க்கலாம். அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்து அவர்களுடைய தேசத்தில் உள்ள சகல பூண்டுகளையும் அழித்து அவர்களுடைய நிலத்தின் கனியை தின்று போட்டது. அதான் வசனம் சொல்லுது. பச்சை கிளி விட்டதை வெட்டுக்கிளி தின்றது. வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது. பச்சை கிளி விட்டதை முசுக்கொட்டை பூச்சி தின்றது. வெறியரே, விழித்து அழுங்கள். முதியோரே, இதை கேளுங்கள். தேசத்தின் குடிகளே, செவி கொடுங்கள். உங்கள் நாட்களிலாவது உங்கள் பிதாக்களின் நாட்களிலாவது இப்படி சம்பவித்ததுண்டா? நம்ம பார்க்கிறோம் நியூஸ் பேப்பர்ல. நம்ம தொடர்ந்து செய்தி பார்த்துட்டே இருக்கோம். அந்த நாட்டுல வெட்டுக்கிளி வந்துச்சு, படையெடுத்து வந்துச்சுன்னு பார்த்தோம். இதோ சோமாலியால வந்துச்சுன்னு பார்த்தோம். கென்யால வந்துச்சுன்னு பார்த்தோம். பாகிஸ்தான்ல வந்துச்சுன்னு பார்த்தோம். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் இந்திய தேசத்துல வெட்டுக்கிளிகளான தேசம் அழியப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு சின்ன ஒரு கூட்டமா? இது இனிமேல் தான் வந்து இனப்பெருக்கம் பண்ணும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், நியூஸ் பேப்பர்ல போறாங்க. ஆனா இந்த தீர்க்கதரிசனமான வார்த்தை 2000 வருஷத்திற்கு முன்பாய் கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டும் சங்கீதக்காரனை கொண்டும் கர்த்தர் எழுதி வைத்திருப்பாரானால் அது எவ்வளவு சத்தியமுள்ள வசனமாய் இருக்கும். ஹல்லேலூயா. அட்டாவசம் சொல்றது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை நீங்கள் நான் அறிஞ்சாதான் நீங்கள் நான் விடுதலையாக்க முடியும். ஹல்லேலூயா. ஆமென். அவருடைய தேசத்தில் சகல பூண்டுகளையும் அழித்தது. ஆமென். இந்த வெட்டுக்கிளி எப்படி வந்துச்சாமா? வசனம் சொல்றது. சங்கீதம் 130 அழகா சொல்றது. அவர் கட்டளையிட எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்தது. யாரு கட்டளையிடனா? ஆண்டவர். யார் அந்த வெட்டுக்கிளி கட்டளையிட்டாரோ? ஆண்டவர். ஆண்டவர் சொன்ன தீர்க்கதரிசனத்தின் பிரகாரமாக, ஆண்டவர் சொன்ன வாக்குறுதியின் பிரகாரமாக, ஆண்டவர் வெளிப்படுத்த வாக்குத்தத்தங்களின் பிரகாரமாக, தரிசனங்களின் பிரகாரமாக, ஆண்டவருடைய தேவ மனிதர்களை ஆவியானவரை கொண்டு ஏவி எழுதப்பட வைத்த இந்த வேதத்தின் பிரகாரமாக ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற ஆண்டவர் வெட்டுக்கிளிகளுக்கும் பச்சை புழுக்களுக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டார். அது வந்தது. அது நாசமாக்குகிறது. அது அழித்து போடுகிறது. மனிதனுடைய மலரத்தக்கதாக இதுவரை கண்டிராத எந்த ஜாதிகளும் பார்த்து தக்கதாக ஒரு பெரிய கூட்டத்தை ஆண்டவர் சேனை எழுப்பி வைத்திருக்கிறார். இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. சங்கீதம் 78-46 வாசிங்க பார்க்கலாம். இந்த வெட்டுக்கிளி, இந்த பச்சை புழு வெட்டுக்கிளி வந்து என்ன பண்ணுமா? வாசிங்க. அவர்களுடைய விளைச்சலை புழுக்களுக்கும் அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை வெட்டுக்கிளிக்கும் கொடுத்தார். அவர்களுடைய விளைச்சலை புழுக்களுக்கும் அவருடைய பிரயாசத்தின் பலனை வெட்டுக்கிளிகளுக்கும் கொடுத்தார். யாருடைய பிரயாசங்க? யாருடைய பலன்? ஒரு மனுஷன் தன்னுடைய பிரயாசப்பட்டு விதை விதைத்து அதை எடுத்து வைத்து மீண்டுமாய் நாட்டு நட்டு அது வளர்ந்து கனி கொடுக்கும் என்று, செழிக்கும் என்று, பலன் தரும் என்று, தன்னை உயர்த்தும் என்று நினைத்து பார்த்து கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவருடைய வார்த்தை
வார்த்தை சொல்கிறது, அவர்களுடைய விளைச்சலை புழுக்களுக்கும் அவருடைய பிரயாசத்தின் பலனை வெட்டுக்கிளிகளுக்கும் கர்த்தர் கொடுத்தார். ஆமென். கொடுத்தாரு எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் கொடுத்த? கர்த்தர் தான் கொடுத்தாருங்க. யாரெல்லாம் கொடுத்தாரு? யாரெல்லாம் அந்த சாபம்? யாரெல்லாம் தேசத்தை பட்சிக்கத்தக்கதாக வெட்டுக்கிளிகள்? இன்னைக்கு 4 கோடி வெட்டுக்கிளி இருக்காம இந்திய தேசத்துல மாத்திரம். ஆனால் இது ஒருவேளை இனப்பெருக்கம் செய்யுமானால் 15 கோடிக்கு மேல தாண்டும் என்று சில விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். நீங்க நியூஸ் பேப்பர்ல பார்த்திருக்கீங்க. இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வைத்திருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய தேவ மன்னத்திற்கு வெளிப்படுத்தி எழுதி வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். அப்ப இந்த கர்த்தர் இந்த வெட்டுக்கிளி ஏன் அனுப்புனாரு? ஏன் இந்த விளைச்சல் இந்த பிரயாசம் எல்லாம் கர்த்தர் வெட்டுக்கிளிகளுக்கு கொடுத்தாரு? ஏன் கர்த்தர் வெட்டுக்கிளியை கட்டளையிட்டார்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படியாததுனாலதான். நம்ம ஆண்டவராகிய தேவனுடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாத நிமித்தமாக தான் இந்த சாபம், கீழ்ப்படியாத நிமித்தமாக தான் இந்த பிரச்சனை, கீழ்ப்படியாத நிமித்தமாக தான் இந்த பாடுகள். வருகிற ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகாமல், ஆண்டவர் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், ஆண்டவர் சொன்ன வாக்குறுதிகளுக்கு கீழ்ப்படியாமல், ஆண்டவர் சொல்லி கொடுத்த அநேக மகத்துவங்களுக்கு கீழ்ப்படியாமல், மனித சிந்தையின் பிரகாரமாக தன் சிந்தையின் பிரகாரமாக என்னால் முடியும் என்று நினைத்து ஆண்டவரை விட்டு விலகி உலக பிரகாரமாய் போனது நிமித்தமாக தான் இந்த சாபம் வந்து கொண்டிருக்கிறது. 28ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனத்துக்கு முன்னாடி வரைக்கும் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் கற்பனைப்படி நடக்கிறவர்களுடைய ஆசீர்வாதம் தான் அந்த வசனம் சொல்லுது. ஆனா உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல இந்த 15 வசனங்களுக்கு அப்பாற்புறம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய சாபம் கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு நடக்காமல் போனால் அதற்கு பிற்பாடு வருகிற சாபத்தை இந்த வசனம் சொல்லுகிறது. உபாகமம் 28 பாருங்க, வாசிக்கிற கவனிங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஆமென். ஹல்லேலூயா. இதுக்கு முன்னாடி ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை சொல்றாரு. இந்த 15 வசனங்களுக்கு 28ஆம் அதிகாரம் 1ல இருந்து 14 வசனங்கள் வரைக்கும் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியே வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் மிருக ஜீவன் ஆசீர்வதிக்கப்படும், உன் எண்ணெயும் ஆபிசையும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். அநேக ஆசீர்வாதம் சொல்றாங்க. ஒரு வழியை புறப்பட்டு 7 வழியை சிதறுண்டு போவார்கள். அனைவருக்கும் ஆசீர்வாதத்தை சொன்ன ஆண்டவர் இந்த 15ஆவது வசனத்தில் தெளிவா சொல்றாரு, நான் உனக்கு விதிக்கிற கர்த்தருடைய எல்லா கற்பனைப்படியும் கட்டளைப்படி நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன் மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்றார். ஆமென். உனக்கு பலிக்கும். நீ கட்டளைகளுக்கு செவி கொடாம போவனா, நீ கற்பனைகளுக்கு செவி கொடாம போவனா, இப்ப சொல்ற சாபம் உன் மேல வந்து பலிக்கும்பா. என்ன சாபம்? ஒரு சாபத்தை மட்டும் வாசிங்க பார்க்கலாம். 38 வாசிங்க. மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போவாய், மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போவாய், கொஞ்சம் அறுப்பாய், வெட்டுக்கிளி அதை பட்சித்து போடும். வெட்டுக்கிளி அதை பட்சித்து போடாமே. மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போவாய், கொஞ்சம் தான் அறுத்து கொண்டு வருவ, வெட்டுக்கிளி அதை பட்சித்து போடும்பா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வெட்டுக்கிளி எத்தனை பண்ணிருமாமாங்க? பட்சித்து போட்டுருமாமா. யோசிச்சு பாருங்க. இந்திய தேசத்துல இல்ல பாகிஸ்தானா இருக்கலாம், இல்ல கென்யாவா இருக்கலாம், இல்ல வந்து சோமாலியாவா இருக்கலாம். விதைக்கும் பொழுது ஐயோ வெட்டுக்கிளி பட்சித்து போடு கொஞ்சம் விதையா அவங்க செஞ்சிருப்பாங்க. இல்ல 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 மாறாக எப்படியாவது பெரிய பிரயாசம் கிடைக்கும், பெரிய பலன் கிடைக்கும் நினைச்சு அதிக விதையை கொண்டு போய் விதைச்சாங்க. ஆனால் கொஞ்சம் இருப்பாயாமா, அது கொஞ்சம் தான் இருக்க முடியுதுங்க இன்னைக்கு காலகட்டத்தை. ஏன்னா வெட்டுக்கிளி அதை பட்சித்து போடும். காரணம் என்னதுங்களா? கட்டளைப்படி நடக்கல. காரணம் என்னதுங்களா? சத்தியத்தை சிநேகிக்கவில்லை. காரணம் என்னதுங்களா? சத்தியத்தை விரும்பவில்லை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்ற வசனத்தை மறந்து போனார்கள். அதான் வேத வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அதை அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணினார்கள். அவங்க என்னது அந்நிய காரியம் பண்ணிட்டாங்க? வேதத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டாங்க. வேதம் இருக்கட்டும், இருந்தாலும் அது தள்ளி இருக்கட்டும் சொல்லி ஒதுக்கி வச்சு தன்னோட சிந்தையில, தன்னோட போக்குல, தன்னோட எண்ணத்துல தனக்கு தெரிஞ்ச மாதிரி, தனக்கு பிடிச்ச மாதிரி, தன்னோட திட்டத்தை கேட்ட மாதிரி நடக்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் சாபம் வீட்டை தேடி, சாபம் தேசத்தை தேடி, சாபம் பட்டணத்தை தேடி, சாபம் நகரத்தை தேடி, சாபம் கிராமத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க அதிகமா ஒரு நினைச்சு கொஞ்சமா எடுத்துட்டு போறப்பா. ஏன்னா வெட்டுக்கிளி அதை பட்சிட்டு போட்டது. ஏன்னா அவர் கட்டையில எண்ணி முடியாத வெட்டுக்கிளிகள் வந்ததுங்க. ஹல்லேலூயா. காரணம் கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. இது கடைசி காலம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் ஏற்ற காலத்துல வருவார். தாமதிக்கிற வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதிக்காமல் நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்று தாமதித்துக் கொண்டிருக்கிறார். தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. சத்தியத்தை சிநேகிங்க. ஆண்டு இந்த மாத்திரம் முதலாவது நாள் வாக்குத்தத்தமா உங்களுக்கு சொல்றாரு, சத்தியத்தை சிநேகிங்க, சத்தியத்தை நேசிங்க, சத்தியத்தை தியானிங்க. இல்லைனா இந்த அழிவு, இந்த அழிவுகள், இந்த பிரச்சனைகள், இந்த சாபங்கள் தேசத்தை விட்டு மாறாதே. வெட்டுக்கிளி. ரெண்டாவது என்ன சாபம் தெரியுங்களா? கொள்ளை நம் தேசத்துல. இந்த சத்தியத்தை சிநேகிக்காதனால, சத்தியத்தின்படி நடக்காததுனால, ஆண்டுடைய வருகைக்கு ஆயத்தமாக நமக்கு என்ன பிரச்சனை? நீ கொள்ளை நோய் வந்துருச்சு. ஒரு விதத்துல இது கட்டளைக்கு நடக்காததுனாலையும்,
ஒரு விதம் இது எப்படி சொல்லுகிறது, எப்படி வர்ணிக்கிறது என்றால், ஆணுடைய வருகைக்கு ஆயத்தமாகத்தக்கதாக அவருடைய வருகைக்கு அடையாளமா இந்த விஷயங்கள் நடக்குதாமா. இந்த கொள்ளை நீங்கள் வாசிங்க, மத்தேயு 24வது அதிகாரம் 7-8 வசனங்கள். மத்தேயு 24:7-8 வசனங்களை வாசிங்க. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ஜனத்திற்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். ஆமென். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஜனத்திற்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யமும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி எதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்ன நடந்துச்சு? ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம் எனக்கு எழும்புது. ஒரே நாட்டுக்குள்ள அநேக போர்களை பார்க்கிறோம். நாட்டோட அரசாங்கத்துக்கு விரோதமா மக்கள் எழுப்புகிறார்கள். அது மாத்திரம் பஞ்சங்களும் கொள்ளை நோய்கள், இந்த வெட்டுக்கிளி வந்தது நிமித்தமா அநேக தேசம் அநேக பஞ்சங்கள் உண்டாகும் என்று ரிசர்ச் சொல்றாங்க. உண்மைதான். வெட்டுக்கிளி பயிரை அழுத்தி போட்டதனால் பச்சித்து போட்ட மக்களுக்கு உணவு இருக்காதுங்க. ஆல்ரெடியே இந்தியாவில் உணவு பற்றாக்குறை அநேகர் மறிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை உணவு கூட சாப்பிட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும். இந்த பஞ்சம் வருமானால் தேசம் எப்படி பாழாய் போகும் பாருங்க, எப்படி அழிந்து போகும் பாருங்க. ஹல்லேலூயா. கொள்ளை நோய்கள் உண்டாகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த கொரோனாவை பார்க்கிறோம். இன்னைக்கு டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா கூட லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்தியாவில் கொரோனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உலகத்துல எடுத்துட்டோம்னா இன்னும் அதிகம் சொல்லலாம். அநேகர் மறிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மறிப்பவர்கள் எண்ணிக்கை கணக்கிட முடியல. இவ்வளவு மறிப்பாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்ல முடியல. கொள்ளை நோய், பஞ்சம் ஒரு புறம், அழிவு ஒரு புறம், போராட்டங்கள் ஒரு புறம், யுத்தங்கள் ஒரு புறம், இதெல்லாம் என்ன? வேதனைகளுக்கு ஆரம்பம். கர்த்தர் வரப்போகிறார், நீ ஆயத்தமாக என்கிற ஒரு ஒளிமணி உங்களுக்கும் எனக்கும் அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை அறிவோமானால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியம் தான் உங்களை என்னை மாற்றும். இந்த சத்தியம் தான் உங்களை என்னை பலப்படுத்தும். இந்த சத்தியம் தான் உங்களை ஆண்டோட வரைக்கும் ஆயத்தப்படுத்துங்க. இந்த சத்தியத்தை நாம் அறிய வேண்டும். அதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று வேதவசனம் சொல்கிறது. சரி, ஏங்க இந்த இது ஆண்டவர் அனுமதிக்கிறாரு? இதுக்கும் காரணம் என்னதுங்களா? இதுக்கும் ஆண்டவரோட கீழ்ப்படியாம போனதான் காரணம். இதுக்கும் ஆண்டவர் சொன்னதுல கீழ்ப்படியல. அதனாலதான் கொள்ளை நோய் வருது. வாசிங்க 28-21 வாசிங்க பார்க்கலாம். நீ சுதந்தரிக்கும் தேசத்தில் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும், நீ சுதந்தரிக்கும் தேசத்தில் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும், கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ள பண்ணுவார். கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ளும் என்று வேதவசனம் சொல்லுகிறாமே. நீ சுதந்தரிக்கும் தேசத்தில் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ளுமாமா. ஹல்லேலூயா. காரணம் இந்த தேசம் எனக்கு தான், இந்த நாடு எனக்கு தான், இந்த நிலம் எனக்கு தான் வாங்கி வச்சுட்டு ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படியாம போவானா, அந்த தேசத்துல அந்த மனிதன் நிர்மூலமாகும் மட்டும் கொள்ளை நோய் பிடித்துக் கொள்ளுமா. ஹல்லேலூயா. நீ அநேக பேர் பார்த்துருக்கோங்க, நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில எவ்வளவோ பணம் செலவு பண்ண முடியாம போய் சில நேரத்துல அதிகமான பணத்தை கொட்டி கூட விடுதலை ஆகாம சுகமாக மறித்து போன நாட்கள் உண்டுங்க. யாருமே எல்லாம் சிலர் மறிச்சு போயிடுறாங்க. ஆனா கர்த்தர் அப்படி உங்களை எண்ணெய் வைக்கல. கர்த்தர் உங்களை எண்ணெய் அப்படி அழைக்கல. கர்த்தர் உங்களை எண்ணெய் சபிக்கிறதுக்கு அழைக்கல. நீங்கள் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறார். நீங்கள் நான் சுகமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். நீங்கள் நான் ஆண்டவர் சமூகத்தில் வர வேண்டும் என்று நினைக்கிறார். வேதத்தை நேசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். வேதத்தை சிநேகிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதான் உண்மைங்க. அப்ப இந்த கொள்ளை நோய்கள், இந்த பஞ்சங்கள், இந்த யுத்தத்தின் செய்திகள், இந்த வெட்டுக்கிளிகளினால ஒரு பெரிய படையெடுப்பு இதுவரை கண்டிராத அளவிற்கு சாபங்கள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஆண்டுடைய கட்டளைக்கு கீழ்மறிங்க, ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலைங்க. ஆண்டோடமா திரும்பல சிஸ்டர், ஆண்டோடமா திரும்பல பிரதர். இனிமே நம்ம திட்டத்தை வச்சிட்டு இருக்கோம், நம்ம நோக்கத்தை வச்சிட்டு இருக்கோம், நம்ம எண்ணத்தை வச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்மளோட ஜபப்படுத்துறீங்களா இருக்கு. ஆண்டவரே, நான் இந்த மாதிரி நினைக்கிறேன் ஆண்டவரே, இந்த லட்சியம் என்னுடையதா இருக்கு ஆண்டவரே. கேடுகள் கொடுக்கப்படும், தட்டுகள் திறக்கப்படும், தேடிகள் கண்டடைகள் சொல்லப்படுது ஆண்டவரே. அதனால இதை கொடுங்க ஆண்டவரே அப்படி சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அநேக நேரத்துல நான் இந்த ஊழியம் செய்யணும் ஆண்டவரே, நான் இந்த மாதிரி நிக்கணும் ஆண்டவரே, நான் இந்த மாதிரி பிரயாசம் பண்ணணும் ஆண்டவரே. ஆனா அது அல்ல நோக்கம். ஆண்டவர், நான் எப்படி வாழ வேண்டும், நான் என்ன ஊழியம் செய்ய வேண்டும், நான் எதன் பிரகாரமாய் நடக்க வேண்டும், நீ என்னை எப்படி ஆசீர்வதிக்க விரும்புறீன்னு கேட்கிறோம் பாத்தீங்களா? அந்த ஜபம் தான் தேவனுடைய திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிற ஜபமாக இருக்கும். அதுதான் ஆண்டவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துறதா இருக்கும். உங்களுக்கு விருப்பமானதுப்பா, உங்களுக்கு பிடிச்சதுவா அதை செய்யுங்கப்பா. என் வாழ்க்கையில் எதுக்காகப்பா என்ன அழைச்சிங்க? உங்க நோக்கம் என்னப்பா? என்னை கொண்டு நீங்க வச்சிருக்கிற திட்டம் என்னப்பா? என்னை கொண்டு நீங்க வச்சிருக்கிற தரிசனம் என்னப்பா? என்னை எங்கப்பா அழைச்சிட்டு போறீங்க? அந்த எண்ணத்தின் பிரகாரம் ஆண்டவரை சார்ந்து சபை கூடி வருவதை விட்டு விடாமல் வேதத்தின் மீது பிரியமாய் இருந்து வேதத்தை நம்பி உண்மையுள்ள சத்தியத்தை தியானித்து அதன் பிரகாரமாய் நடக்கிறோமே, அப்பொழுது கர்த்தர் அனைத்திலும் நமக்கு விடுதலை கொடுப்பார்.
கொடுப்பார். ஒருவேளை நெருக்கம் வரலாம், ஒருவேளை பாடுகள் வரலாம், ஒருவேளை கஷ்டம் வரலாம். அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் உங்களையும் என்னையும் ஆண்டவரால் கொண்டு போக முடியும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் ஆண்டவர் மன்னாவை கொண்டு போஷிக்க முடியுமானால், மாறாவின் கசப்பான தண்ணீரை வாட்டர்ல வந்து ஃபில்டர் பண்றதுக்கு வாட்டர் ஃபில்டர் கிடையாது, எந்த கண்டுபிடிப்புகளும் கிடையாது. ஒரு மனிதனுடைய ஜெபம் மாறாவின் கசப்பான தண்ணீரை மதுரமாய் மாற்ற வைக்க முடியுமானால், நீங்களும் நானும் ஜெபிக்கும் பொழுது இந்த நெருக்கத்திலும் ஆண்டவரை அழைத்து கொண்டு போக முடியும். ஒருவேளை வனாந்தரமா இருக்கலாம், ஒருவேளை பஞ்சமா இருக்கலாம், ஆனா காட்டையும் காண மாட்டோம், மழையும் காண மாட்டோம். நம் வாய்க்கால்கள் நிரம்பும், நம் களஞ்சியங்கள் நிரம்பும், நம் வாழ்க்கை நிரம்பும், நம் ஆசீர்வாதம் பெருகும். பஞ்சமே இருந்தாலும் ஈசாக்கு ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படிச்சாருங்க. ஒரே பஞ்சமா இருந்தது, ஆண்டவர் சொல்றாரு, நீ அங்க போகாதப்பா, இங்கே தங்கிரு. அவ்வளவு பஞ்சத்தின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, மழை பெய்யாத நேரத்துல ஈசாக்கு விதை விதைக்கிறார்கள். ஆனா அந்த விதையில ஆண்டவர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தர வல்லமையுள்ளவராய் இருக்க முடியுமானால், உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கை நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, இந்த பாடலின் மத்தியில் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, இந்த பஞ்சத்தின் மத்தியில் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, உங்கள் வீட்டையும் என் வீட்டையும், உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் நம் ஆண்டவர் நம்மை புஷ்டியும் செழுமையுமாக மாற்ற ஆண்டவரால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நமக்கு அதற்கு நாம் சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். இந்த பஞ்சம் மாற, நம் வாழ்க்கை மாற, இந்த கொள்ளை நோய் மாற நாம் என்னதுல பண்ணுவோம். வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 13-14 வசனங்களை வாசிங்க. நான் மழையில்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோயை அனுப்பும்போது என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் நல்ல பாருங்க, வசனம் சொல்லுது, நான் மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிக்கு கட்டளையிட்டு. எனக்கு அநேக இடத்துல மழை இல்லை, அநேக நாடுகள் மழை இல்லாமல் போயிருக்கிறது, தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது, தண்ணீருக்கு கஷ்டம் பாருங்க. 2வது சொல்லுது, அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளி கட்டளையிட்டு. எனக்கு தேசத்துக்குள்ள வெட்டுக்கிளி, இந்தியாவில் வெட்டுக்கிளி, பாகிஸ்தான்ல வெட்டுக்கிளி, எனக்கு அநேக தேசத்துல வெட்டுக்கிளி. 3வது என்ன சொல்லுது வாசிங்க, என் ஜனத்திற்குள் கொள்ளை நோயை அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோய் அனுப்பும் பொழுது. இது 2ஐயும் செஞ்சுட்டு அல்லது என் ஜனத்திற்கு கொள்ளை நோய் அனுப்பும் பொழுது பாருங்க, கொரோனானால எல்லா இடங்கள்ல நிறைய பேர் மறிச்சு போறாங்க, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இப்படி அனுப்பும் பொழுது என்ன பண்ணுமாமா, நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அல்லேலூயா ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கர்த்தர் தான் தெய்வம் என்று அறிக்கை செய்து பாவத்தை அறிக்கை பண்ணிட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரை விசுவாசித்து சபை கூடி வருவதற்கு நாம் விட்டு விடாமல் சபைக்கு சென்று ஆண்டவரை நேசித்து வேதம் வாசித்து தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து கிறிஸ்துவன் என்று மாத்தட்டி கொண்டிருக்கிற என் நாமம் தெரிவிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்ன பண்ணுமாங்க, இது மாறினா தங்களை தாழ்த்தணும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரத்துல தாழ்த்ததே ஆண்டவர் சமூகத்துல தன்னை தான் தாழ்த்துவனும் உயர்த்தப்படுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. முதலாவது தங்களை தாழ்த்து, ஆண்டவரே நான் உண்மை இல்லை ஆண்டவரே, நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, உங்க சமூகத்தில் நிக்க கூட தகுதி இல்லாத மனுஷன் ஆண்டவரே, நான் பெரிய நீதிமான் சொல்லி தங்களை நம்ம தாழ்த்தி வாசிங்க. அடுத்து என்ன சொல்லுது, ஜெபம் பண்ணி. 2வது முதல்ல தாழ்த்தணும், 2வது ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி ஆண்டவருடைய முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார். தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப. நீங்க நிறைய பேர்கிட்ட பிரச்சனை என்னன்னா, தாழ்மையா இருக்கிற மாதிரி இருக்கிறோம், மத்தவங்க முன்னாடி ஜெபம் பண்றோம், ஆண்டவர் முகத்தை தேடுற மாதிரி ஆலயத்துக்கு போறோம், ஆனா பொல்லாத வழி விட்டு திரும்பல, ஆண்டுடைய கட்டளைக்கு நேரா திரும்பல, ஆண்டுடைய வாக்குத்தத்தத்துக்கு நேரா திரும்பல, ஆண்டுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நேரா திரும்பல. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்றோம். சர்ச்சுக்கு போயிடுறோம், சண்டே சர்ச்சுக்கு போயிடுறோம், வேதம் வாசிக்கிறோம், ஃபேமிலி பிரேயர் பண்ணும்போது ஃபேமிலி பிரேயர்ல உட்கார்ந்துடுறோம். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவருக்கு ஏத்த மாதிரி, ஆண்டவருக்கு பிரியப்படுற மாதிரி, பரிசுத்தத்தை நோக்கி பார்க்கிற மாதிரி ஆண்டவர் சமூகத்துல திரும்பல. இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் தாழ்த்தணும், 2வது ஜெபம் பண்ணணும், 3வது ஆண்டோட முகத்தை தேடணும், 4வது என்ன பண்ணுமாமாங்க, வாசிக்கிற வசனத்தை பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். அல்லேலூயா. 4வது என்ன பண்ணுங்க, பொல்லாத வழி, ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத அருவருப்பாய் இருக்கக்கூடிய வழிகளை விட்டு ஆண்டவருக்கு பிரியமான வழியிடத்தில் திரும்பணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல திரும்பணும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த லாக்டவுன் ஆரம்பிச்ச சிச்சுவேஷன்ல நிறைய பேர் நீ ஜெபம் பண்ணோம். ஏன்னா டிவில வந்து கர்த்தர் நல்ல தேவ மனிதனை கொண்டு ஜெபத்தை நடத்தினாங்க, நம்ம ஜெபம் பண்ணோம். அந்த பிரேயர் நடக்கும்போது நம்ம ஜெபத்தில் இருப்போம். ஆனா அந்த ஜெபம் முடிஞ்ச பிறகு நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாத்தீங்களா? கொஞ்சம் ஜெபம் முடிஞ்ச பிற்பாடு இல்ல ஜெபம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இல்ல ஜெபத்தை நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டு ஆரம்பிச்ச நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? நம்மள ஜெபிக்கிறதுக்கு ஒருத்தர் உந்திட்டே இருக்கணும், நம்ம தள்ளிட்டே இருந்தாலும் நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருப்போம்.
பாஸ்டர் சொல்லணும், ஊழியக்காரன் சொல்லணும், பேரன் சொல்லணும், மனைவிக்கு கணவன் சொல்லணும், இல்ல கணவனுக்கு மனைவி சொல்லணும், இல்ல பெற்றோர் சொல்லணும். இப்படி யாரோ ஒருத்தர் நம்ம சொல்லிட்டு உந்திட்டே இருந்தா தான் ஜெபம் பண்ணுவோம். நம்மளா திரும்பி ஜெபம் பண்ண மாட்டாங்க. அந்த ஜெபம் நடக்கும் பொழுது, இல்ல அந்த வேத வாசிப்பு நடக்கும் பொழுது, இல்ல வேதத்துல அந்த ஒருவேளை ஊழியக்காரர் உங்களுக்கு வந்து டேரக்டா மெசேஜ் கொடுக்கும்போது அந்த நேரத்துல மனம் திரும்பின மாதிரி திரும்புவோம். ஆனா வாழ்க்கை முழுசா திரும்புறது இல்ல. ஜெபிக்கிறதுக்கு ஒப்பு கொடுப்போம், ஆனா செய்யறது இல்ல. பொருத்தனம் பண்ணும்போது அதை ஏறெடுக்க மாட்டோம். எல்லாத்தையும் செய்யறதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிற மாதிரி சொல்லணும், ஆனா அதை செய்யறது இல்ல. அதுக்கு நேரா திரும்புறது இல்ல. முழங்கால் முடங்கிறது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது. இன்னைக்கு அதுதான் பிரச்சனை, இன்னைக்கு அதுதான் ப்ராப்ளம். அதான் சொல்லுது, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழியில விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டால் லேசுக்கு என்ன பண்ணுவேன்? அவர் பாவத்தை மன்னித்து லேசுக்கு என்ன பண்ணுவேன்? சேமத்தை கொடுப்பேன். அப்ப நீங்க தேடி நீங்களும் நானும் ஆண்டவர் நாமம் தரிப்பிக்கப்பட்ட நீங்களும் நானும் ஆண்டவர் நாமத்தை தரிச்சு ஆண்டவர் சமூகத்தை அறிந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரத்தால கழுவப்பட்ட நீங்களும் நானும் ஆண்டவரை தேடி ஜெபம் பண்ணி தாழ்த்தி நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத பொல்லாத காரியத்தை விட்டு திரும்பணும்னா ஆண்டவர் உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் மன்னித்து தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நீ நம்ம ஜெபிக்க தயாரா இருக்கோம், ஆனா நம்ம வாழ்க்கையை விட்டு திரும்ப தயாரா இல்லைங்க. ஆண்டவராக நம்ம திரும்ப தயாரா இல்ல, பரிசுத்தமா வாழ தயாரா இல்ல, நம்ம உடைய ஆண்டவருக்காக விட்டு கொடுக்க நம்ம தயாரா இல்ல, இந்த டிவி ஆண்டவருக்காக விட்டு கொடுக்க தயாரா இல்ல, ஆண்டவருக்காக இழக்கிறதுக்கு நம்ம தயாராவே இல்ல. ஆனா எல்லாம் வேணும், ஆண்டவர் வேணும், ரட்சிப்பு வேணும், பரலோகம் வேணும், நான் பரலோகத்துக்கு போகணும், ஆண்டவர் சமூகத்தில் நிற்கணும், பலிபீடத்தில் நிற்கணும், ஆராதிக்கணும், துதிக்கணும், ஊழிய செய்ய ரெண்டு ஆசை பண்றது உண்மைதான். அது அழைப்பு தான், ஒத்துக்கிறேன். ஆனா ஆண்டவருக்காக விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறோமா? ஆண்டவருக்காக உடைய விட்டு கொடுக்க தயாரா இருக்கீங்களா? ஆண்டவர் ஆக்சிடென்ட் விட்டு கொடுக்க தயாரா இருக்கீங்களா? ஆண்டவருக்கு உங்களோட நடைய மாத்திய தயாரா இருக்கீங்களா? ஆண்டவருக்கு உங்க பழக்க வழக்கங்களை மாத்திய தயாரா இருக்கீங்களா? ஆண்டவருக்காக உங்க நண்பர்களை மாற்றிக்கொள்ள தயாரா இருக்கிறீங்களா? ஆண்டவருக்காக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திட்டங்களை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய நோக்கங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் தயாரா இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை கொண்டு செய்வது பெரிய காரியங்களாக இருக்கும். ஆனா மாத்திக்கொள்ள நம்ம தயாராவே இல்லை. என் நோக்கம், என் திட்டம், என் வாழ்க்கை நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கோம். ஆண்டவர் எதற்காக நம்ம உருவாக்கினாரு, ஆண்டவர் நோக்கம் என்ன, ஆண்டவர் உருவாக்கின வாழ்க்கையோட திட்டம்ன்றதை மறந்துட்டோம். இந்திய தேசத்துல இப்படி ஆராதிக்க, இந்திய தேசம் ஆராதிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்ச காரணம் இல்லைங்களா? மிஸ்ரீகள் தங்கள் திட்டத்தை இழந்தார்கள், மாறாக ஆண்டோட திட்டத்தை செயல்படுத்தினாங்க. தான் காரணங்க. ஒரு காலத்துல நாகாலாந்து இந்த மிசோரம் பகுதியெல்லாம் அந்த மிஸ்ரீகளுடைய வாழ்க்கையை கேட்டோம் அப்படின்னா அவனுடைய இழப்பு பெரியதா இருந்ததுங்க. அந்த காலத்துல அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த காட்டு வாசிகளை போலதான், அரக்கர்களை போலதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்களா. அப்ப இந்த மிஷனரிகள் வெளிநாடுகளில் இருந்து இந்த தேசம் மீது பாரத்தை பெற்று வந்த மிஷனரிகளை அவங்க அனுமதிக்க வேணும் அப்படின்னா அவங்க வாழ்க்கை நடைமுறையின் பிரகாரமாக இவர்கள் மாற வேண்டும். அதான் அவங்க வந்து நல்ல உணவு சாப்பிட்டு இருப்பாங்க, வசதியா வாழ்ந்திருப்பாங்க. இவங்க இந்த இந்திய தேசத்தில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கிற மனிதனுடைய காட்டு வாசிகளுடைய வாழ்க்கையின் பிரகாரமே அவர்கள் மாறினால் மாத்திரமே தான் இவர்கள் அவர்களை அனுமதிப்பார்கள். அப்பதான் சுவிசேஷமே சொல்ல முடியும். மாற்றம் அடைய வேண்டும். ஆனா நம்ம மாற்றிக்கொள்ள தயாரா இல்ல, ஆனா வெளியே போகணும்னு நினைக்கிறோம், சொல்லணும்னு நினைக்கிறோம். முதலாவது நம்ம மாறணும். மாறினாதான் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகும் எல்லாமே. முகம் பார்க்கிற கண்ணாடி கூட வெடுது போயினாதான் முகத்தை கட்டுது. ஆனா ஆண்டவர் நீங்களும் நானும் தேடி போவோம், தேடி வந்தவர். அவருக்காக உங்களை நீ மாற்றிக்கொள்வது தவறு கிடையாதுங்க. விஷயங்கள் சொல்லுவார்கள் ரொம்ப அழகா, எப்படி ரட்சிப்பு வந்தது அந்த மாண்டத்தை எப்படி நான் முழுமையா ரட்சிக்கப்பட்டது. விஷயங்கள் வருவாங்களா, வரும்பொழுது அந்த காட்டுவாசிகளுடைய விருப்பமான உணவு என்னவென்றால் ஒரு நாயை 3 நாள் உணவு கொடுக்காமல் பட்டினியாக தண்ணீர் கொடுக்காமல் வளர்த்துவார்கள். அவரோட வீட்டுல ஒரு நாய் வளர்த்துவாங்க. 3 நாய்க்கு உணவு கொடுக்க மாட்டாங்க, தண்ணீர் கொடுக்க மாட்டாங்க. அந்த நாய் 3 நாள் சாப்பிடாமல் இருக்கும். 3 நாள் கழித்து நல்ல வெள்ளை சாப்பாடு அந்த நாய்க்கு நல்ல கஞ்சி போட்டு வடித்த சாத்தை கொடுத்து சுட சுட நாய்க்கு போடுவாங்க. அந்த நாய் பசியில ஸ்பீடா சாப்பிடாது. எவ்வளவு சாப்பிடாத ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுருமாமா. சாப்பிட்ட பிறகு அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுக்காம அந்த நாயை அடித்து கொன்று விடுவார்கள். கொன்று அந்த நாயினுடைய குடலை கிழித்து, அந்த வயிற்றில் இருக்கிற அந்த குடல் என்று சொல்வார்கள், அந்த வயிற்றை கிழித்து அந்த குடலை வெளியே எடுத்து இந்த முனையிலிருந்து மறுமுனைக்கு அந்த குடலை கட்டி விடுவார்கள். கட்டிவிட்டு அதை துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வைத்து மிஸ்ரீகளுக்கு கொடுப்பாங்களாம். இதை சாப்பிடுங்கன்னு வாங்கலாம். காரணம் அதுதான் அவங்களுக்கு பிடிச்சமான உணவு. இதை சாப்பிட்டா நீங்க எங்க தேசத்துக்குள்ள வரலாம், எங்க பட்டணத்துக்குள்ள வரலாம், எங்க கிராமத்துக்குள்ள வரலாம், எங்க மாநிலத்துக்குள்ள வரலாம், எங்க சொல்றத நாங்க ஏற்றுக்கோன்னு சொல்லுவாங்களாம். அதை சகித்து கொண்டு தன்னுடைய உணவு பழக்கத்தை, தன்னுடைய உணவு முறையை மாற்றிக்கொண்டு ஆண்டவருக்காய் தங்களிடத்துல திருப்பி இழந்து அதை உணவருந்தி இயேசுவே ரட்சகர் என்ற சுவிசேஷத்தை சொன்னதின் நிமித்தமாக தான் மாநிலங்கள் மாற்றப்பட்டது, பட்டணங்கள் மாற்றப்பட்டது.
நம்மளை மாற்றிக்கொள்ள நம்ம தயாரா இல்லைங்க. வெளியரங்காரம் ஜெபம் பண்ண ரெடி, வெளியரங்கமா வேத வாசிக்க ரெடி, மேனேஜ்மெண்ட் நல்லவங்களா நடிக்க ரெடி, நான் சர்ச்சுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் போய் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்த ரெடி, எல்லாத்துக்கும் நம்ம ரெடி. அண்ணன் அம்மா செல்போன்ல ஆண்டோட வார்த்தைமா பார்த்துட்டு இருக்கேன், ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டு இருக்கமா, ஆனா கர்த்தர் அறிவார். நீங்கள் என்ன செய்யணும் கர்த்தர் அறிவார். வானம் பூமி முடிந்து ஆண்டுடைய வார்த்தை மாறாது. அவருடைய கண்கள் கழுகு மீது கழுகு போல மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆண்டோட தேடி கொண்டிருக்கிறாரு. உனக்கு உள்ளரங்கமா இருக்கிறதா, நீங்க அந்த ரங்கமா இருக்குன்னு நினைச்சிருக்க, ஆண்டவர் வெளியரங்கமா இருக்கு. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு. உங்க பெத்த தாய் பார்க்காம இருக்கலாம், தகப்பன் பார்க்காம இருக்கலாம், உங்க நண்பர்கள் பார்க்காம இருக்கலாம், உங்க சபை போதகர் பார்க்காம இருக்கலாம், உங்க பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்காம இருக்கலாம். பூட்ட அறைக்குள் செய்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். அவருக்கு எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது. இழக்க தயாராகணும், விட்டு வெளியே வரணும், ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் திட்டத்தில் இஸ்ரவேலை போல தங்களை இழந்து ஆண்டவருக்காக வாழ தயாராக இருக்க வேண்டும். அதான் எதுவும் என்னை பிரிக்க மாட்டது போல் சொல்லுகிறார். அப்படி வாழ்ந்தோம்னா, அப்படி வாழ்ந்து ஜெபம் பண்ணாதாங்க அந்த ஜெபம் கேட்கப்படும். அப்படி நம்ம மாற தயாராகணும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஏனோக்கு ஆண்டவரோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரத்துல 24வது வசனம் வாசிப்போனா, ஏனோக்கு ஆண்டவரோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டார். காணப்படாமல் போனது காரணம் இல்லைங்களா? அவர் உலகத்தை பார்க்கல, உலக காரியங்களை பார்க்கல, உலக எண்ணங்களை பார்க்கல. நோக்கம் ஒண்ணுதான், திட்டம் ஒண்ணுதான். என் ஆண்டவர் நான் விட்டு விட மாட்டேன், நான் ஆண்டவர் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் நான் பற்றிக் கொள்வேன், ஆண்டவர் நான் அணைத்துக் கொள்வேன் என்று அந்த எண்ணத்தோடு வாழ்ந்தது நிமித்தமாக தான் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். தான் நோக்கம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல நோவாக்கு கர்த்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைக்கிறது. ஆண்டவர் பூமியை அழிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டாரு. நோவா போய் அந்த கொப்பை மரத்துல எல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒருவேளை கேட்டுக்கலாம், என்ன தாத்தா என்ன செய்றீங்க, என்ன பண்றீங்க, இவ்வளவு பெரிய மரத்துல தடுத்துட்டு இருக்கீங்களே. இல்லப்பா, இந்த ஆண்டவர் இந்த மாதிரிலாம் சொல்லி இருக்கிறாரு, இந்த ஆண்டவர் தேசத்துல மழையை வர வைப்பாராமா, தேசம் அழிஞ்சு போகுமாமா, மனம் திரும்பப்பா வந்திருப்பான்னு சொல்லிக்கலாம். இவங்க நினைச்சிருப்பாங்க, காலம் பார்ப்பா, வெயில் அடிக்குது, மழை வரதுக்கு சான்ஸ் இல்லை, அப்படிலாம் ஒண்ணு நடக்காது அப்படி சொல்ற பாவத்துல மறைச்சு சஞ்சரிக்க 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 அவர்கள் மாடு மடிந்து போனார்கள். ஆனால் நோவாவோ ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து, ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தன் குடும்பத்தை ஆயத்தப்படுத்த நிமித்தமாக தான் பேழையினால் தப்பிக்கப்பட்டதற்கு காரணம், பிழைக்கப்பட்டதற்கு காரணம் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்தது, மனம் திரும்பினது, தன்னுடைய வாழ்க்கையை திருப்பினதற்கு காரணம். நீங்கள் நான் எப்படி வந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆண்டவர் தாமதிக்கவில்லை. நீங்கள் நான் மனம் திரும்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆண்டுடைய வருகை வரும். இந்த உலகத்துல மோசமான நாள் எதுங்களா? ஆண்டவரால் கைவிடப்பட்டது. அந்த வசனம் சொல்கிறது வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை வாசியுங்கள். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். சொல்றாரு, நான் நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து. நான் யாரை நேசிக்கிறவங்க தான் கடிந்து கொள்வேன். அப்பா, ஒருவேளை உங்க ஃப்ரெண்டு வந்து உங்க அப்பா அப்பான்னு கூப்பிடலாம், இல்ல நீங்க போய் உங்க ஃப்ரெண்டோட அப்பா அப்பான்னு கூப்பிடலாம். ஆனா உங்க டாடிக்கு தான் உங்களை கடிந்து கொள்றதுக்கு உரிமை இருக்கு. அத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன ஆண்டவர் எப்பவுமே அப்படி மாற சொல்ற, எனக்கு பிடிச்சமான வாழ்க்கை காரணம் உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாருப்பா. உங்களை என்ன ஆண்டவர் நேசிச்சிருக்காரு. உங்களுக்காக எனக்காக ரத்த சிந்த ஜீவனையே கொடுத்ததை காட்டிலும் பெரிய அன்பு என்ன இருக்கு பாருங்க. அந்த நேசிக்கிறனாலதான் சொல்றேன், நான் உங்களை கடிஞ்சு கொண்டு சிரிச்சுக்கிறேன். ஆகையா நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. வாசிங்க. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன். அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இந்த வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன். அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். வாசத்தில் ஆண்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். உங்க இதயத்தில் ஆண்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க ஆண்டு அறியாதவரா கூட இருக்கலாம். ஆனா உங்க ஆண்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்க வைக்கிறதுக்கு ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்கு. உன்னை ஆண்டு நேசிக்கிறார். உங்க வாசப்படி நிற்கிறார். உங்கள் வாழ்க்கையின் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையை திருப்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. நானும் அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவேன் சொல்லுது. ஆண்டோடு இருக்கிற அந்த சமூகத்துக்குள்ள ஏனோக்கு போல, நோவாவை போல ஆண்டு சத்துக்கு செவி கொடுக்கிறவா பாருங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கும். ஆகியால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிகள் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தரோடு கூட சொல்லுகிறார். நீங்க எதை சேமிச்சு கொண்டிருக்கிறீங்க? உலக வாழ்க்கையவா, சத்தியத்தையா?
பிசினஸையா, சத்தியத்தையா? மனைவியவா, சத்தியத்தையா? கணவனையா, சத்தியத்தையா? இல்ல உலக காரியங்களையா, சத்தியத்தையா? உங்கள் திட்டத்தையா, இல்ல ஆண்டவர் உங்கள் மீது வைத்திருக்கிற திட்டமாகிய சத்தியத்தையா? நீங்கள் எதை நேசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதன் பிரகாரமாய் நடக்கிறீர்கள்? எதன் பிரகாரமாய் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் அதிகாரத்தை பிடிச்ச ஆண்டு வச்சுக்கோ தயாரா இருக்கிறாரு. உங்களை உயர்த்தாண்டவர் தயாரா இருக்கிறாரு. ஆண்டவர் வருகையில உங்களை எடுத்துக்கொண்டு போய் ஆண்டோட 1000 வருஷம் அரசாட்சியில் உட்கார வைக்க உங்களுக்கு தயாரா இருக்கிறாரு. இழந்து போயிடாதீங்க. இந்த அநித்தியமானவங்களை பார்த்துட்டு நித்தியமான ஆண்டுடைய பரலோக ரஸ்தியில் வந்து போயிடாதீங்க. சத்தியத்தையும் சமாதானத்தையும் செய்யுங்கள் ஆண்டவர் சொல்கிறார். ஒரு விஷயம் கண்டுபிடிச்சு உங்களை சொல்லுங்க. எல்லா கண்டு சொல்லுங்க. ஓ தேங்க்யூ ஜீசஸ். நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறேன் அப்பா. எல்லாம் ஒப்பு கொடுங்க ஆண்டவர் சொன்னதுல. இத்தனை நாள் வாழ்க்கை எப்படியோ போயிருக்கலாம். இத்தனை நாள் ஆனமின்றி குளிரின்றி வெதுவெதுப்பாய் இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் எச்சரிக்கிற யாரை நேசிக்கணும் அவரை நான் கடிந்து கொண்டு சிற்றிக்கொண்டு வேறு வசனம் சொல்றாங்க. நேசிக்கிற உங்களிடத்துல இந்த வார்த்தை கொண்டு வந்திருக்கிறார். நேசிக்க உங்களது ஆண்டவர் உங்களிடத்துல போதிக்கிறவனா இருக்கிறார். தயவு செஞ்சு மாண்டிருங்க. ஆண்டவர் சமுத்திர ஜெபம் ஆண்டவரே என்னை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே மண்ணான மனிதனான என்னை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா என் வாழ்க்கை சரியில்லப்பா. நான் உள்ள ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரி நடந்தேன். ஆண்டவரை ஒப்பு கொடுங்க. வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, ஆண்டவரை ஒப்பு கொடு. உங்களோட திட்டத்தை மாத்து. அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவரை ஒப்பு கொடுங்க. இனி உங்க திட்டம் அல்ல, உங்க நோக்கம் இல்ல, ஆண்டவருடைய திட்டத்தின் பிரகாரம் எனக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா உம்மை துதிக்கிறேன். நல்லவரே உம்மை துதிக்கிறேன். இந்த வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். அந்த வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காய் ஜெபிக்கிறேன், மனுஷிக்காய் ஜெபிக்கிறேன், சகோதர சகோதரிக்காய் ஜெபிக்கிறேன், வாலிப தம்பி வாலிப தங்கச்சிக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமாய் அவளை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கை மனம் திரும்பட்டும். கர்த்தர் அவளை நேசிக்கிறீர் ஆண்டவரே. நீர் அவளை அதை அவள் அறிந்து கொள்ளட்டும். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகித்து உடைய வார்த்தையின் பிரகாரமாய் நடந்து ஆண்டவரை தகப்பனே வருகையில பங்கெடுத்துக் கொள்ள அவள் உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே துணை நில்லுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ரட்சகரும் எங்கள் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென். பிரைஸ் தி லார்ட். God bless you. ஆண்டவர் உங்கள் யாவரையுமாய் ஆசீர்வதிப்பார்.